மரணம் கணிக்க முடியாதது அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு சாட்சி. குடும்பத்தோட டூர் போனவங்க ரீசெண்டாக பயங்கரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டாங்க. பிடித்த அணியின் வெற்றியை கொண்டாட போன போது கூட்ட நெரிச்சலில் மாட்டிக்கிட்டு இறந்தாங்க. கனவுகளை நிறைவேற்ற விமானத்தில் பறந்தவங்க விபத்தில் சிக்கி உயிரிழந்தாங்க. இதே விமானம் ஹாஸ்டல் மேலே மோதினதால அங்கே நிம்மதியாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிட்டுட்டு இருந்தவங்க உயிரிழந்திருக்காங்க. இதுதான் ரொம்பவுமே கொடூரமான ஒரு மரணம். தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு விமானம் அந்த இடத்துல போய் மோதி அவங்களோட உயிர் போயிருக்கு. கிட்டத்தட்ட 20 பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த விபத்தில். மரணம் எப்படி வேண்டுமானாலும் வரும், எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். இனியாவது விட்டு கொடுத்து வாழ்வோம். போட்டி வேண்டாம், பொறாமை வேண்டாம், சண்டை சச்சரவு வேண்டாம்.